உனக்காக வாழும் இந்த பாடிடா கொஞ்சமாக நல்லெண்ணெய் எத்தா சொல்லுவேனே நானும் கூடிடா. ஏற்கனவே மட்டன் எடுத்து அதை சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி விட்டு 4 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் தண்ணி மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டனும் டேஸ்ட்டுக்காக எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் சூப்பு தயாராகிடுச்சு. இந்த மட்டன் சூப்பை நம்ம சாப்பிட்டோம்னா சளி, இருமல், காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் ஓடிடுங்க. அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மட்டன் சூப்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.